இவர்களே ஒரு சில காலத்தில் எனக்கு வந்து சட்டை போட்டு அழகு பார்த்தாங்க, அதுக்கப்புறம் பனியன் போட்டு அழகு பார்த்தாங்க, அப்புறம் கொஞ்சம் கழிச்சு கோமணத்தை கட்டி அழகு பார்த்தாங்க. இப்போ எதை கட்டி அழகு பார்க்குறாங்கன்னு பாருங்கள். வெத்தலையை நாய் கடிச்சிட்டு போக மாடா ஏன்டா எருமை மாட்டு பிள்ளைகளா? இந்த வெத்தலையை நாய் மேயுமா ஆடு மேயுமாடா ஏன்டா எருமை மாட்டு பிள்ளைகளா? உங்கள் அழகுவட்ட மூஞ்சிக்கு இந்த மாதிரி இதை செட் பண்ணுங்களேன்டா எருமை மாட்டு பிள்ளைகளா. நல்ல கழுத மாடு மாதிரி இருக்காங்க, நல்லா வாய போலாம். இன்ஸ்டாகிராம் நண்பர்களே, இந்த அரசாங்கம் ஒரு விஷயத்தை நல்ல கவனத்தில் கொள்ளுங்க. ஃபஸ்ட் எடுத்தோன்னா என்னென்னா, இப்போ வந்து கைரேகை வச்சா தான் பணம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது ஒரு சில பேங்கில். இப்போ என்னை மாதிரி ஆளுகளுக்கு கைரேகை இல்லை. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? அதுக்கு ஒரு புது மிஷினை கண்டுபிடிங்க. ஏண்டா ஓட்டச்சட்டி எருமை மாட்டு பயிலே, நீ ஒரு நாள் கூட எனக்கு ரெஸ்ட் விட மாட்டியாடா? ஏன்டா என்னட்டே வந்து ஏறிக்கிட்டு வர்றா எருமை மாட்டு பயிலே? ஏன்டா உனக்கு எடிட்டுக்கு அளவு இல்லையாடா? இது எதுக்குடா இது? ஏன்னா ஜிம்மில் என்ன யாராச்சும் குழி தோண்டுவாங்களாடா? என்ன படுத்துக்கிட்டாடா குழி தோண்டுவாங்க? அதுவும் எருமை மாட்டு பயில ஏன்டா என்னையே வச்சு செய்கிற? போடா பன்னிப்பயில, பண்ணி எண்ணி இருந்தால் மேயிடா, இல்லை ஆடுக்கு கழுவி விட்றா பன்னிப்பயில. அதான்டா உனக்கு ஏற்ற வேலை எருமை மாட்டு பயில. நல்லா சோத்தை தின்னுட்டு தூங்குங்கடா, நிம்மதியாக தூங்குங்கடா. வேலை போய் பார்த்து இன்ஸ்டாகிராம் நம்பரில் யூடியூப் லைவ் 9 மணிக்கு ஆரம்பிக்கிறோம், 9 மணிலேருந்து 10 மணி எழுதி நடக்கும்னா அப்படின்னு ஒரு அந்த டயத்தில் வந்தால் யூடியூப் லைவில் இருப்போம். 11 மணிக்கு வந்துக்கிட்டு எங்கடா லைவ் காண தேடி தெரிகிறது, கமாண்டில் வந்து கேட்குறது, அறுத்து கிழிச்சு விடுவேன். கரெக்டாக அந்த டயத்துக்கு அட்மிட் ஆகு. இன்ஸ்டாகிராம் நண்பர்களே பாருங்கள், கூத்த பாருங்கள். அடே அருமையாக இருக்குடா, நல்ல பொருத்தம்டா. இப்போ தாண்டா நீங்கள் கரெக்டாக பாயிண்டாக இருக்கீங்க. நல்லா 10 பொருத்தமும் பொருந்தக்கூடிய புரோக்கராக இப்போ தானே நீங்கள் மாறி இருக்கீங்க. இப்படியே இருங்கடா, இதவே தொழில் கண்டினியூ பண்ணுங்கடா, நல்லா இருக்குண்டா. நல்லா பணம் சம்பாதிக்கலாம்டா புரோக்கர் பயில்களா. அறிவு கட்ட அறுத்து கிழிச்சு விடுவேன். யாரா இது நக்குமா மாதிரி இருக்குது பொம்பளை ஆளையும் என்னடா எடிட் பொம்பளையோட எதுக்குடா எடிட் பண்ணுறீங்க? பண்ணி பள்ளிகளை அறுத்து போடுவோம். சன் டிவியில் போடுவாங்க கீதா அஞ்சலி, நாங்கள் உங்களுக்கு ஒட்டுறோம் பாருங்கள் கண்ணீர் அஞ்சலி. அதாவது இமயம் சரிந்ததான். இமயம் எங்கிட்டா சரியறதுக்கு இங்கே கிழிஞ்சு போய் தொங்கிருச்சுடா எருமை மாட்டு பள்ளிகளா. உங்களை இட்டு 2022 தாண்ட முடியாது பொருக்கடா. தினம் கண்ணீர். யோ மக்கு, நீ ஜட்டி போடுவியா இல்லை கோமணம் கட்டுவியா சொல்லுடா மாமா பயலே. சரி, நான் சட்டி கட்டுறேன், கோமணம் கட்டுறேன், ஏன் அம்மனை குண்டியாக கூட சுற்றிக்கிட்டு தர்றேன், அது இருக்கட்டும். ஓ பேர் என்னடா, முகரக்கட்ட பேர் என்னடா வச்சுருக்கா எருமை மாட்டு பயில? பண்ணி கழுத கொட்டை முத்துன்னு வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒரு பேரா? காரி துப்ப மாட்டாமா? என்னென்ன ஊர் உலகத்தில் உனக்கு வேறு பேரே கிடைக்கலையா வைக்கிறதுக்கு? ஏன்டா கொட்டை முத்து சொட்டை முத்துன்னு வச்சுக்கிருக்கா பண்ணி பயில? நல்ல பேரை விட எருமை மாட்டு பயில, குருட்டு பயில. மனநலம் பாதிக்கப்பட்டாராம்ப்பா புரோக்கர் மணி. சரி, புரோக்கர் மணி மனநலம் பாதிக்கப்பட்டா உனக்கு என்ன கஷ்டம்? உனக்கு எதுக்குடா கடுக்குது? ஏன்னா உனக்கு ஏன் என்ன ஆகுது? ஏன் நீ உன்ட்டு எதுக்கு புரோக்கர் கமிஷன் வாங்கிட்டு ஓடிட்டாப்ல இருந்தாலும் ஓடிட்டானடா சொல்கிறா எருமை மாட்டு பயில. அவன் எப்படி போனால் உனக்கு என்ன? மனநலம் பாதிக்கப்பட்டு போகிறேன் இல்லை மனநலம் இல்லாமே போகிறேன், இங்கிட்டு போய் தொலைகிறேன் புரோக்கர் பைய. உனக்கு ஏன் உன்ட்ட காசு வாங்கிட்டு ஓடிட்டானா? முதல்ல சொல்லு. நீ சத்தியம் பண்ணு, சூடத்தில் சத்தியம் பண்ணுறா பண்ணி பயில. நீ ஒரு புரோக்கர் தானடா.